இந்த 6 விஷயத்த நீங்க யார்கிட்டயுமே சொல்லிறாதீங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம பிளான வந்து யார்கிட்டயும் சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா, அவங்க நம்ம பிளான நாசம் பண்ணிருவாங்க. செகண்ட் விஷயம் நம்மளோட வீக்னஸ யார்கிட்டயும் சொல்லாதீங்க. நம்ம வீக்னஸ சொன்னோம்னா, நம்ம வீக்னஸ வந்து பயன்படுத்தி அவங்க நம்மள டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்கு. 3வது என்ன பார்த்தோம்னா, நம்ம ஃபெயிலியர்ஸ சொல்லவே கூடாது. நம்ம ஃபெயிலியர்ஸ சொன்னோம்னா, நம்மளுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமா வரவே வராது. 4த்து பார்த்தோம்னா, நம்ம அதாவது நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு யார்ட்டயுமே சொல்லக்கூடாது. ஏன்னா, அத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு, அவங்க அத மூவ் பண்ணிட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. 5த்து பார்த்தோம்னா, நம்மளோட சீக்ரெட்ட வந்து யார்ட்டயுமே சொல்லக்கூடாது. அந்த சீக்ரெட்ட தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அவங்க நம்ம பின்னடையிற நேரத்துல அவங்க அத யூஸ் பண்ணிக்கிட்டு முன்னாடி போயிருவாங்க. 6த்து பார்த்தோம்னா, நம்ம ஏர்னிங்ஸ் வந்து யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது. அது எவ்வளோ வருது, எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லவே கூடாது. நீங்க இன்னும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.